இது ஒரு எல்ஜி டாப் லோட் வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெஸ்ட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 10 இயர்ஸ் பேக் உள்ள வாஷிங் மிஷின் இது. நல்லாவே ஒர்க் ஆகிடுச்சுன்னாங்க. இப்போ தான் எந்த இஷ்யூ வருதுன்னாங்க. இது பாருங்கள், பாடி எல்லாமே உடஞ்சி போயிருக்கு. துருப்பிடிச்சி உடஞ்சி போயிருந்தனால நம்ம இந்த மிஷினை கஸ்டமர்கிட்ட புதுசாக மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது பாருங்கள், இந்த மாதிரி புதுசாக பாடி போட்டு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் ஏதாவது சர்வீஸ் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னை ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம், தமிழ்நாடும் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்கே சர்வீஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரத்தில் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிஷினை மாற்றி கொடுத்துடலாம். உங்களுக்கும் சர்வீஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.